ஹலோ காய்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பர் அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு லைக் பண்ணிவிடுங்க, ஷேர் பண்ணிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன பேப்ளேட் நீங்கள் நினைக்கிறீங்க? நான் ஆன்லைனில் தான் ஆர்டர் போட்டேன். பிளேடிங் ஐஸில் பிளேடிங் ஐஸில் வந்துருக்கு. அதே மாதிரி இப்போ நாங்கள் என்ன வாங்க போனால் சஸ்பென்ஸ் சைக்கிளில் வச்சிடலாம். முதல்ல என்ன லான்ச்சர் பற்றிட்டீங்க, குவாட்ரேவில் வர்றது டிபி லான்ச்சர். முதல்ல அதை எடுத்து வச்சுப்போம், ஓரமாக வச்சிடலாம். அடுத்தது நம்மளுடைய ஃபீனிக்ஸ் காய்ஸ், குவாட்ரேவில் வர்ற ஃபீனிக்ஸ் காய்ஸ். ஓகே, இப்போ எடுத்துப்போம். நிறையா பேர் சொல்லிகிட்டு இருந்தானுங்க, அதான் நாங்களும் வச்சோம். ஓகே, வீடியோக்குள்ளே போகலாமா? வச்சா ஓகே. அதுக்கு முன்னாடி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உள்ளே வந்துட்டோமா? ஓரமாக இப்போ பிரிக்கலாம், கொட்டுங்க எல்லாத்தையும். முதல்ல பார்த்துடலாம். இதாங்க ஃபீனிக்ஸோட டிரைவர். டிரைவர் நல்லா சுற்றுது, ஆக்சிலேட்டட் ஆகும் அப்போ நல்லா. அடுத்தது பார்ப்போம், இதை அப்படி வைப்போம், சுற்று அது வரும். இதுதான் அதோட ஃபேஸ் காய்ஸ், ஃபீனிக்ஸோட ஃபேஸ். சூப்பராக கொடுக்குறானுங்க. குவாட்ரேவில் தான் ஃபீனிக்ஸ் உருப்படியாக இருக்குது. இதான் லேயர், ஃபீனிக்ஸோட லேயர். இதான் அந்த ஐ மோடு லோ மோடு மாற்றுறதுங்க காய்ஸ். இதான் அதோட ஆர்மர். அதான் ஆர்மர். இதான் அதோட டிஸ்க்கு. ஓகே, இப்போ நம்ம திரும்பி இதை மாட்டி வச்சிடலாம். ஓகே, இப்படி சொல்லணும். சொல்லிட்டே இதை அப்படியே அப்படி திருப்பி வைங்க. ஒழுங்க வைக்கலையே. வச்சுட்டேன். வச்சுட்டு இப்படி வச்சுட்டு இப்படி அந்த இதில் விட்டால் கிளிக் பண்ணிவிடுங்க. இந்த இடத்த மறக்காமல் கிளிக் பண்ணி முடித்ததுக்கப்புறம் இப்போ அடுத்து ஆர்மரை போட்டுப்போமா? ஐயோ கடுப்பாகுது, இதை போடே டென்ஷனாக இருக்கே. ஓகே, அடுத்தது போடுவோம். அடுத்த டிஸ்கை போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணிவிடுங்க, ஷேர் பண்ணிவிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஓகே, இப்போ லான்ச்சர் செக் பண்ணிவிடுவோம். இந்த லான்ச்சர் லெஃப்ட்லேயும் வரும், ரைட்லேயும் வரும். அதை நான் ஒரு ஷார்ட்ஸில் போடுறேன். ஓகேவா? சரி, இப்போ லான்ச் பண்ணி பார்த்துருவோம். நல்லா பண்ணுதுங்க ஐஸ். ஆனால் நெருப்பு வரல, ஸ்பார்க் வரும் பானுங்க, வரவே இல்லைங்க ஐஸ். இப்போ லான்ச் பண்ணுவோம். நெத்தி அடி சொல்லி அடி. நல்லா இருக்கே, சுற்றிக்கிட்டு இருக்குது செம்மையாக. ஆக்சிலேஷன் நல்லா ஆகுது டிரைவருக்கு. அதுவும் அம்மா நல்லா வலிக்குதாண்ணா. ஓகே, இப்போ நம்ம இப்போ இதை அவுப்போம். இப்போ நம்ம இப்போ லோ மோடு தான் பார்த்துருக்கோம். இது ஐ மோடு பார்ப்போம் வாங்க. எடுத்துப்போம் வாங்க. திரும்பி சொல்கிறோம், நம்ம சேனலுக்கு லைக் பண்ணிவிடுங்க, ஷேர் பண்ணிவிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தெரிஞ்சவங்களுக்குலாம் நிறையா சொல்லிவிடுங்க நம்ம சேனலை பற்றி. இப்போ இதை வச்சு இப்படி திருப்பிட்டோன்னா ஐ மோடுங்க காய்ஸ். அவ்வளோதான் ஐ மோடு. நம்ம ஐ மோடு முடிய போகுது. நீங்கள் இந்த பேப்ளேட் வாங்கி உங்கள் பேப்ளேட் எப்படி குவாட்ரேவ் பேப்ளேட் சுற்றுதுன்னு எங்களுக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகேவா? ஓகே, திருப்பி போட்டுக்கலாம். சரி, ஓகே, ஆர்மர் போட்டுப்போம். இப்போ திருப்பி ஐயா அங்கே போடலையா? அப்பா என்ன போட்டோம். இப்போ லான்ச் பண்ணலாம். கிரெல்டி 1 2 வேப். இப்படி போகுதே, சூப்பராக போகுது. ஓகே, எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பேட்டில் ஆரம்பிச்சிருவோம், டெஸ்ட் மேட்ச். ஓகே, பேட்டிலுக்குள்ளே போவோமா? பேட்டிலுக்குள்ளே போகலாம். பேட்டிலுக்குள்ளே போகிற நேரம் வந்துருச்சு. ஓகே, இப்போ பேட்டிலுக்குள்ளே போகலாம் வாங்க. இதான் நம்ம டர்போ ட்ராக், இதான் நம்ம ஃபீனிக்ஸ், இதான் நம்ம ஜில்லியன் ரூப்டான், இதான் நம்ம ஜேனசஸ் வால்ட்ராக் அமுகோம். இதான் நம்ம ரிவெஞ்ச் ஃபீனிக்ஸ். ஓகே, மேட்சுக்குள்ளே போவோமா? முதல்ல ஜில்லியன் ரூப்டான் விசஸ் எடுடா பேப்ளேட. முதல்ல ஜில்லியன் ரூப்டான், அதுக்கப்புறம் ஃபீனிக்ஸு. யார் ஜெயிக்க போகிறோன்னு பார்த்துடலாம். 3 2 1 நெத்தி அடி சொல்லி அடி. விட்றா நெத்தி அடி சொல்லி அடி. மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணிங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஓகே, யார் ஜெயிக்கிறான்னு பார்த்துருவோமா? ஓகே, நான் அடிச்சுக்கிட்டே இருக்குங்க, யார் தான் ஃபஸ்ட் ஆகும். ஓடு, ஸ்டார்டிங்கே ஃபஸ்ட்டு.
நல்லா பவராக தாங்க கைஸ் இருக்குது, நல்லா வெயிட்டாக இருக்குது ஃபீனிக்ஸ். ஆனால் நீங்கள் வாங்கினப்போ எப்படி இருக்குன்னு நீங்களும் சொல்லுங்கள். ஓகே திரும்பிடும். அடுத்தது வந்து ஜெனசஸ் வேல்ட்ரியாக். ஓகே நெத்தியடி சொல்லியடி ஓடு. நம்ம ஜெனசஸ் வேல்ட்ரியாக் யாரும் நிரூபிச்சிட்டான். 1 பாயிண்ட் நம்ம ஜெனசஸ் வேல்ட்ரியாக். நெத்தியடி சொல்லியடி. ஆக்ஸ்லேஷன் ஆனால் நல்லா அதோட டிரைவர் ஃபீனிக்ஸுக்கு நல்லா வருது கைஸ். சூப்பராக இருக்குது. யார் ஜெயிக்க போகிறானே தெரியல, சஸ்பென்ஸ் இருக்காதீங்கடா. இல்லை நம்ம தலையன் ஃபீனிக்ஸ் தான் ஜெயித்தான். குவாட்ரேவனா சும்மாவா? நெத்தி அடி சொல்லி அடி. இப்போ என்ன ஸ்பீடு ஆக்சுலேஷனு. ஒரு பஸ்ட்டு கொடுத்தா நல்லா இருக்கும்டா ஃபீனிக்ஸே. பஸ்ட்டை கொடுத்துரு போட்டு குத்த. யார் ஜெயிக்க வரா 10 ரூமா. இதில் நம்ம ஃபீனிக்ஸ் தான் கைஸ் ஜெயிச்சிச்சு. ஓகே இப்போ அடுத்து நம்ம ஃபீனிக்ஸை பார்ப்போம். ஃபீனிக்ஸும் சண்டை எவனு கூட போதுமான்ட்டே. 10 ரூபா மேட்ச் உள்ள போவோம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சூப்பர். நாட்டலான்ச்சா தேர்ன மாதிரி தான். தேடி சொல்லிடி. போங்கடா கடுப்பதிங்க. அடுத்த பேபிளேட் எடுப்போம். டர்போ வேல்ட்ரியாக்கும் இப்போ நம்ம ஃபீனிக்ஸுக்கும் எடுக்க போகிறோம். இந்த ஃபீனிக்ஸ் பேர் என்னன்னு நான் மறந்துட்டேங்க. மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுருங்க. டர்போ வேல்ட்ரியாக் இது சூப்பராக அடிச்சுக்குதுங்களே. யார் ஜெயிக்க போகிறா? ஏன்பா என்ன அடிச்சுக்கிட்டே இருக்குங்க. யார் பஸ்ட் ஆகும்? சீக்கிரம் பஸ்ட் ஆகுங்களா. நீங்கள் இதில் யார் ஜெயிப்பான்னு பார்க்குறீங்க? வேல்ட்ரியாக் தான் ஜெயிக்கும் நான் நினைக்கிறேன். ஆர்மர் ரவுண்ட் தான் நல்லாயிருக்கும். ஆர்மரே வர மாட்டேங்குது. நான் முதல்ல 1 பாயிண்ட் எடுத்துருக்கு ஃபீனிக்ஸ், 1 பாயிண்ட்டு. ஓகே அடுத்த மேட்ச்சுக்கு போவோம். அடுத்து நெத்தி அடி சொல்லி அடி. ஃபீனிக்ஸ் 2 பாயிண்ட் எடுத்துருச்சு. இப்போ இது லோ மோட் தான் பார்த்துருக்கோம். இப்போ நம்ம ஐ மோட் பார்க்கலாமா? ஓகே இதை அவுத்துடலாம். இதை அவுத்துட்டு நீங்கள் நான் சிம்பிளாக தான் கைஸ் இருக்கும். இதை அப்படியே அடியில் போட்டுட்டு இதை வந்து அப்படியே மேலாப்பில் போடுங்க. இப்படி தான் சொன்னேன். மேலாப்பில் போட்டுட்டு அது வந்து டைட் பண்ணிடுங்க. அவ்வளோதான். ஈஸியாக தான் கைஸ் இருக்கும். நீங்கள் ஏதாச்சும் உங்களுக்கு பேபிளேடில் விளையாட தெரியலனா எங்கள்கிட்ட கமெண்ட் கேளுங்க. நாங்கள் எல்லாத்துக்குமே தெரியும் உங்களுக்கு. ஓகேவா? இப்போ நம்ம வந்து ஆர்மர் போட்டுக்கலாம். டிஸ்க்கு எல்லாமே இதுதான். நீங்கள் ஆன்லைனில் வாங்க கைஸ். ஃப்ளிப்கார்ட்லேயே வாங்க. அதில் தான் நல்லா நிறையா இருக்குது. அமேசான்லாம் கொள்ளை அடிக்கிறானுங்க. மறக்காம திரும்பி சொல்கிறேன். நம்ம சேனலுக்கு லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொன்று டெஸ்ட் மேட்ச் பார்த்துடலாம். ஐ மோடில் எப்படி விளையாடுதா இல்லையான்னு பார்ப்போம். ஓகே முதல்ல டர்போ வேல்ட்ரியாக் எடுக்கிறது நல்லது. 3, 2, 1 நெத்தி அடி சொல்லி அடி. ஐ மோடில் ஆக்சிலேஷன் கம்மியாக இருக்குது. உங்களுக்கு ஐ மோடில் எப்படி விளையாடுதுன்னு பாருங்கள். அவ்வளோ அட்டாக் வர மாட்டேங்குது பாருங்கள். நல்லா தெரியுதா? சூப்பராக விளையாடுதுங்க கைஸ். ரெண்டும் ட்ராவ் ஆயிடுச்சு. திரும்பி விளையாடும். நெத்தி அடி சொல்லிடே. மாமா ரிங்கோட்டா இராத அப்படின்னு சொல்ல நினச்சிங்களா? தோக்கடிச்சிட்றா ஃபினிக்ஸே. தோக்கடிச்சதே. கரெக்டாக ஜெயித்தோம். ஓகே திரும்பி விளையாடுவோம். அடுத்த பேப்ளேட் எடுக்க வேண்டிய நேரம். ஜெனசஸ் வேல்ட்ரியாக். சாரிங்க கைஸ், லிஜிலின்னு சொல்லிட்டேன். ஆர்வ கோளாறு ஆகிட்டேன். நெத்தி அடி சொல்லி அடி. ஓகே இப்போ நம்ம யார் அடிக்க போகிறான்? பஸ்ட் ஆகிட்டே இருக்குது. ஐய பஸ்ட் ஆகிட்டான். அவ்வளோதான். செகண்டும் பஸ்ட் ஆகுமா? எனக்கு வேறு வாய் உலதுங்க கைஸ் சந்தோஷத்தில். ஐய டிஸ்கெல்லாம் வருது. ஒழுங்காக லான்ச் பண்ணுறான் சஞ்சு. நெத்தி அடி சொல்லி அடி. திரும்பியுமா? ஒழுங்காக லான்ச் பண்ணி தொலையாண்டா. ஏன்டா இப்படி உயிரை வாங்குற? ஐய நெத்தி அடி சொல்லி அடி. ஜில்லின்னு சுட்டான். எவ்வளோ பெரிய மேதாவி. 1 அடி தான் பஸ்ட்டே ஆகாது. இந்த என் தலைவனை எவனால் பஸ் பண்ண முடியும்? ஜில்லின்னு சுட்டானே. அடா பாவி, பாராட்டிடக்கூடாது. ஐயோ விடுற. ஐயோ நடுங்க விட்றானே. அடுத்த பேப்ளேட் எடுப்பேன். அடுத்தது நம்ம ஜெனசஸ் வேல்ட்ரியாக் வந்துட்டான் களத்துக்கு. அடுத்த பேப்ளேட் எடுப்போம். அங்கே உள்ளே போயிடலாம். நெத்தி அடி சொல்லிடி. ஃபஸ்ட்டு ரிங் அவுட்டுங்க கைஸ்.
ஃபஸ்ட்டே ரிங் அவுட் ஃபினிஷ் பண்ணியிருக்கு. திரும்பி மேட்சுக்குள்ளே போகலாம். ஓகே, எடுப்போமா? நெத்தி அடி, சொல்லி அடின்னு சொல்லி அடிங்க. ஆர்மர் கோளாராக விளையாடுது. ஃபீனிக்ஸே சூப்பர் தான் கைஸ். மறக்காமல் திரும்பி சொல்கிறேன், லைக் பண்ணிவிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே, இதுக்கு மேலே நான் சொல்ல மாட்டேன். ஓகே ஓகே திரும்பி ஒரே ஒரு மேட்ச் போடணும். அதான் மேட்சே முடிய போகுது. நெத்தி அடி, சொல்லி அடி. ஓகே, நல்லா விளாண்டுக்கிட்டு இருக்கோம். மேட்ச் போட்டுக்கிட்டு சூப்பராக இருக்குது. போட்டு அட்டாக் அடிச்சுக்கிட்டே இருக்குது தலைவன். அட்டாக்குக்கும் டிஃபென்ஸுக்கும் வச்சு அவங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிடுங்கல்ல, மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. ஓகே, யார் ஜெயிக்க போகிறா பார்த்துருவோம். ஃபீனிக்ஸ் தான் ஜெயிச்சிருக்கு. ஃபீனிக்ஸுக்கு அவ்வளோதான், ஃபீனிக்ஸ் ஜெயிச்சிட்டான். இதுக்கப்புறம் அவ்வளோதான் கைஸ். நான் வீடியோ இதோட முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். இந்த மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணிவிடுங்க, ஷேர் பண்ணிவிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே உங்களுக்கு தெரிஞ்ச